வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யாப்பா. ஒரு டெட் பாடி கிடக்கு, கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லாம அப்படின்னு போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்க போலீஸுக்கு போன் பண்ணீங்களாயா? ஒரு அமரர் ஊர்தி ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணீங்களாயா? I want attitude. Attitude. நீ என்ன பெரிய ரவுடியாடா? அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா. எங்கடா? अब आएगा ना मजा, तुम भी शेर हम भी शिकारी. எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? தூக்கி கொடு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். அப்படியே இப்ப விடுறா பாப்போம். നടക്കുന്നവരെല്ലാം തീവ്രവാദികളാണ് എന്റെ അറിവിലല്ല. साला कुंजर्तरवे நிஜமா நான் செஞ்ச பாவம் இதனால நீங்க வந்து தம் அடிக்கிற குழந்தை சார், அவன் அடிச்சுட்டு போட்டுமே, சரக்கு அடிக்கிற குழந்தை சார், அடிச்சுட்டு போட்டுமே. இதனால தான் நீங்க வந்து தோணுச்சுன்னா வந்து பெண்களை குண்டி அடிப்பது பண்ணட்டுமே சார், கொஞ்சம் கொஞ்சமா வளரட்டுமே. பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன் என்று சொன்னால் அது வந்து மிக நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களுக்காக நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். அந்த ஸ்டேட்டஸ் வந்து அவங்களுக்காக தான் வைக்கிறோம்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு அப்படியே ரிப்ளை எதுவுமே பண்ணாம கண்டுக்காம போய்கிட்டே இருப்பாங்கல்ல. ஆனா யாரோ வந்து ரிப்ளை பண்ணுவாங்க, அது வேற விஷயம். ஆனா நம்ம யாருக்காக வச்சிருக்கோமோ அவங்க நமக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? நடு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும்போது யாரோ வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம பார்த்துக்கிட்டே போனா ஒரு கோவம் கலந்த ஒரு வலி வரும்ல, அந்த வலிக்கு சமம். என்னடா மெண்டல் புண்ட மாதிரி பேசிட்டு இருக்க உன்ட்ட நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? அந்த தைலி கையை அடிச்சானா இல்லையா அதை மட்டும் கேட்டு சொல்றேன். கண்ணுல அது நான் பார்த்துட்டேன். ஐயோ என்னைக்கு இருந்தாலும் நீ எனக்கு தான். டே பரமா படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய. मेरी जान अगर इश्क है तो रूह से महसूस करो. ये जिस्म की खुशबू कुत्ते भी सूंघ लेते हैं. என்ன புண்ணு என்ன லந்து கொடுத்துட்டு இருக்கியா? சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷம்.